அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். இந்த உலகில் பிறந்த எல்லா மனிதர்களும் வெற்றியாளர்கள் தான். உங்களுக்கு வெற்றி என்பது புதிதல்ல. ஏனென்றால் பிறக்கும் போதே லட்சக்கணக்கான உயிரணுக்களுடன் போட்டி போட்டு வெற்றி பெற்றவர்கள். இந்த வாழ்க்கையிலும் வெற்றியடைய முடியும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் தன்னம்பிக்கையுடன் முயற்சித்தால் உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை. உன்னையும் உன் வாழ்க்கையும் மாற்ற எண்ணுகிறாயா? அதற்கு நீ கனவு காண வேண்டும். அந்த கனவுக்காக உழைக்கத் துவங்க வேண்டும். அந்த உழைப்பு உன் கனவை நனவாக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் தொடர்ந்து நேர்வழியில் நீ முயற்சியை தொடர வேண்டும். உன் கனவையும் தாண்டி வெற்றி பெறுவாய். பல பேர் வாழ்க்கையில் கலங்கரை விளக்காய் மாறுவாய். அந்த காரியம் எளிதுதான். தொடர்ந்து பயிற்சி, திட்டமிடல், அதை பின்பற்றுதல், அதில் வரக்கூடிய அனைத்தையும் சரி செய்தல், அதையே தொடர்ந்து செய்தல், வெற்றியடைவாய். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்யுங்கள். அதில் யார் விமர்சனங்களையும் கண்டுகொள்ளாதீர்கள். அது வெற்றியா தோல்வியா முக்கியமில்லை. அதை செய்யும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம், அதுதான் முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்றால் அதை விருப்பத்துடனும் சந்தோஷத்துடனும் செய்ய துவங்குங்கள். கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எண்ணங்களை உயர்வானதாகவும் மனதை அன்பானதாகவும் வைத்து கொண்டால் வெற்றி உன்னை தேடி வரும். முடியும் என முயற்சி செய். உன்னால் முடிந்த வரை அல்ல, நீ நினைத்த காரியம் முடியும் வரை. வாழ்க்கை மகிழ்ச்சியானது, அதை மகிழ்ச்சியாய் பார்ப்பவர்களுக்கு. வாழ்க்கை கடினமானது, அதை கடினமாய் பார்ப்பவர்களுக்கு. அனைவருக்கும் கண்கள் ஒன்றுதான், பார்க்கும் பார்வைதான் மாறுகிறது. நாம் மகிழ்ச்சியாக பார்ப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.